இவ்வளோ துணி கிடக்குது, எப்படி தான் துவைக்கிறதுனே தெரியல. ஏதாவது வழி சொல்லுங்க கடவுளே, முடியல. பக்தா, கடவுளே எனக்கு வழி சொல்கிறதா வந்தீங்களா? நீ ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினீங்கன்னா உன்னோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருங்க. உங்கள் சக்தியை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருங்களேன். நொட்டு வாங்கியா, அவளுக்கு சம்பாரிச்சு வாங்கடா. யோவா சாரி கடவுளே, டங்கு சீப்பாகி போச்சு. வாங்குற சம்பளத்தில் சாப்பாட்டுக்கே சரியாக போயிடுது. 20,000 போட்டு வாஷிங் மிஷின்லாம் எப்படி கடவுளே வாங்குறது? அவ்வளோ அமௌண்ட்லாம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ளிப்கார்ட்டில் மார்க் அப்படிங்கிற செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குது. அதோடைய விலை அப்படிங்கிறது 7,000 ரூபாய் தான். நல்லா அழுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் டிஷர்ட் எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அழுக்கு இருக்குது. இதை வாஷிங் மிஷினில் போட்டு நம்ம வாஷ் பண்ணோம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா சைட்லேயும் அழுக்கை நல்லா க்ளீன் பண்ணிடுச்சு. பட் காலரில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழுக்கு இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு துவைச்சிங்க அப்படின்னா அதையும் க்ளீன் பண்ணிக்க முடியும். இதை யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா, ஒரு ஸ்மால் ஃபேமிலிஸ், என்னால் அதிக பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை